லேட்டஸ்ட்டாக வந்த ஆண்ட்ராய்ட்ஸ் ஃபோனுக்கும் சரி, இல்லை இனிமேல் வரப்போகிற ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸுக்கும் சரி, நமக்கு டிஃபால்ட்டாக வரப்போகுது கூகுள் டயலர் அண்ட் கூகுள் மெசேஜ் ஆப் தான் வரப்போகுது. ஸ்பெசிஃபிக்காக அந்தந்த பிராண்ட் எம்ஐ, விவோ, ஓப்போ, சாம்சங், ஸோ அந்தந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஒரு டயல் பேடையோ இல்லை ஒரு மெசேஜ் ஆப்போ நம்ம வந்து டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணிக்கவே முடியாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம மொபைலை ரூட் பண்ணால் தான் நமக்கு வந்து அதை வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கூகுள் டயலர் நமக்கு கண்டிப்பாக இரிட்டேட் ஆக தான் செய்யும். ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆப்ஷன். ஸோ நம்ம கால் ரெக்கார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்பெசிஃபிக்காக வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணது கால் வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நமக்கும் சரி, அதர் பர்சனுக்கும் சரி. ஸோ இப்படி இருக்கிறதுனால அது ரொம்ப வந்து பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அடுத்த பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு பர்சனுக்கு நம்ம வந்து இண்டிவிஜுவலான ஒரு ரிங்டோன் வந்து செட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எந்த ஒரு மொபைல் வச்சுருந்தாலும் சரி, லேட்டஸ்ட் மொபைல் சாம்சங், விவோ, ஓப்போ, ரெட்மி, ஸோ எந்த ஒரு மொபைல் வச்சுருந்தோம் சரி, உங்களோட மொபைலில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கான்டாக்ட் மட்டும் நம்ம ரிங்டோன் எப்படி செட் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி இருக்கிற பட்சத்தில் இதில் ஒரு சில அட்வான்டேஜும் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் டயலர் ஆப்பில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்த பர்சனுக்கு நம்ம ரிங்டோன் வந்து செட் பண்ணுறோமோ, இண்டிவிஜுவலாக செட் பண்ணுறோமோ, ஸோ அவங்க கால் பண்ணும்போது மட்டும் நமக்கு வேறு ரிங்டோன் வரணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணுறோமோ, அவங்களுடைய கான்டாக்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு 3 டாட் இருக்கும். அங்கே நம்ம செட் ரிங்டோன்னா நமக்கு அப்படி பண்ணாலே நமக்கு அந்த ரிங்டோன் வந்து செட் ஆகாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த நம்பரை வந்து நீங்கள் அவங்களுக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரிங்டோன் செட் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து ஃபஸ்ட்டு டெலிட் பண்ணிக்கோங்க. டெலிட் பண்ண நம்பரை எகைன் உங்களுடைய மொபைலில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு கிரியேட் எ நியூ கான்டாக்ட் கொடுங்க. அதாவது உங்களுடைய மொபைலில் மறுபடியும் நீங்கள் அதை சேவ் பண்ணணும். இங்கே கிரியேட் நியூ கான்டாக்ட் அப்படின்னு கொடுக்கும்போது நீங்கள் அங்கே சேவ் டு சிம்னு இருக்கும். அதில் நீங்கள் டிவைஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ டிவைஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸோ என்ன நேமோ அதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து என்ன டைப் பண்ணுறேன் அப்படின்னா டெக் டு தமிழ் டைப் பண்ணுறேன். ஸோ டைப் பண்ணிட்டு இங்கே நம்ம சேவ் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போது ஸ்பெசிஃபிக்காக அந்த கான்டாக்டை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிட் பண்ண நம்பரை அதே நேமில் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு பென்சில் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ ஆட் ஃபோட்டோ இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான ஃபோட்டோவை நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் பேக் வந்துட்டு எகைன் மறுபடியும் இப்போ 3 டாட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே செட் ரிங்டோன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ரிங்டோன், ஃபைல் மேனேஜர் மற்றும் மியூசிக், ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் காட்டும். ஸோ உங்களுக்கு எதில் வேணுமோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரிங்டோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால் ரிங்டோன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு எந்த சாங்ஸ் வேணுமோ அந்த சாங்கை வந்து நீங்கள் அப்ளை கொடுத்தா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா செட் ஆகிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலான ஒரு பர்சனுக்கு நீங்கள் வந்து ஒரு ரிங்டோன் செட் பண்ணுறதுனா இப்படி தான் வந்து பண்ணணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணும் போது நீங்கள் டிவைஸில் சேவ் பண்ணிவிட்டு ரிங்டோனை செட் பண்ணால் செட் ஆகும். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு சிம் கார்டில் அந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செட் பண்ணால் கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரிங்டோனை செட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான வேவாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கம் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோ.